ஃபர்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜு கிட்ட பார்த்தீங்கன்னா, நீங்கள் போர்டு கிட்ட சாக் பீஸில் கோடு போட்டு வச்சுடுங்க. ஏன்னா எறும்பும் போய் என்ன பண்ணிட்டு போன்னு கேட்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா எறும்பு போயிட்டு எப்படி ஐசி ஷார்ட் இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கூட எறும்பு அதில் அப்படியே ஒட்டின்னு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் போர்டுவே நம்மளுக்கு ஆன் ஆகலை. ஸோ இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. எல்ஜியில் டபுள் டோர் இது. ஸோ இப்போது நம்மளுக்கு அது பார்த்தீங்கன்னா இந்த ஐசி கெப்பாசிட்டர் ஃபியூஸு எம்ஓவி என்டிசி இது எல்லாமே செட்டாக போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம காம்பனன்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கோம். வந்தது அப்புறமா அதெல்லாமே ஃபிட் பண்ணிட்டு கம்ப்ரஸர் வச்சு போட்டு கொடுத்துடலாம். ஸோ அதனால் போர்டு இருக்கிறதுல மட்டும் எறும்பு சாக் பீஸ் போட்டு கொஞ்சம் போர்டு மட்டும் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. ஆர்டர் போட்ட காம்பனன்ட் எல்லாமே வந்துடுச்சு. இப்போ 10 நாள்லாம் காம்பனன்ட் ஃபிட் பண்ணிருக்கேன். நான் ஃபிட் பண்ணிட்டு ஃபுல் டெஸ்ட்டும் கொடுக்குறேன். ஏன்னா போர்டு ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆகிட்டு வந்து நம்மளுக்கு எல்இடி லைட் வந்து பிளிங்கிங் வந்துடும். அதுக்கப்புறமா கம்ப்ரஸர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். கம்ப்ரஸர் ரன் ஆகல செக் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பியூசி ரெக்டிஃபயரு எம்ஓவி மைன் ஏசி அதுக்கப்புறமா பியூசிபிள் ரெசிஸ்டரு ஆப்டோ கப்ளரு இது மாதிரி செட் ஆஃப் காம்பனன்ட் எல்லாமே போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன எறும்புக்காக மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ அது மாதிரி எறும்பு மட்டும் வர மாதிரி பார்த்துங்க யூனிட் கிட்ட. இல்லைன்னா இது மாதிரி தான் பிரச்சனை ஆகிடும். மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த போர்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாமல் ரீஒர்க் பண்ணி கொடுத்தோம். இன்கேஸ் இது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் போர்டு காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்டிங்காக ஃபஸ்ட்டு பவர் சப்ளை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணோன்னே ரெட் கலர் லைட் வந்து போகும். ரெட் கலர் லைட் வந்து போனோடனே நம்ம டெஸ்டிங் பட்டன் இருக்கும். இந்த டெஸ்டிங் பட்டன் நீங்கள் அமுத்தினோடனே பஸர் சவுண்ட் 2 டைம் வந்துட்டு கம்ப்ரஸர் ஆன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா பஸர் சவுண்ட் வந்த உடனே கம்ப்ரஸர் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரும் பக்காவாக ரன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம போர்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜுக்கு ப்ராப்பராக எர்த்திங் இருக்கா செக் பண்ணிவிடுங்க. மற்றபடி எந்த பிரச்சனை இல்லை. தேங்க்யூ ப்ரோ. கம்ப்ரஸர் ஸ்பீட் எடுத்து ஓடுது.